கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. சந்தோஷமாக இருக்கிறீங்களா? நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும், ஆசீர்வாதமாக இருக்கணும்னு ஆண்டவர் விரும்புகிறார். அதனால தான் தினமும் உங்களோட ஒரு வார்த்தை கொண்டு ஆண்டவர் பேசி வருகிறார். இந்த நாளில் ரோமர் 12ஆம் அதிகாரம் 12வது வசனம் சொல்லுது, நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள், உபத்திரவத்திலே பொறுமையாயிருங்கள், ஜபத்திலே உறுதியாய் தரித்திருங்கள். ஒரு 3 ஆலோசனை. ஒன்று, நம்பிக்கையில் சந்தோஷமாக இருக்கணும், உபத்திரவத்தில் பொறுமையாய் இருக்கணும், ஜபத்தில் உறுதியாய் தரித்திருக்கணும். உபத்திரம் வரும்போது தான் நம்மளால் பொறுமையாக இருக்கவே முடியல. தொடர்ந்து பிரச்சனை, தொடர்ந்து போராட்டம், தொடர்ந்து ஒரு நம்மளை வேதனைப்படுத்துகிற காரியம் வரும்போது பொறுமையாக இருக்க முடியல, ஜெபத்தில் தரித்திருக்க முடியல, உறுதியாக இருக்க முடியல, சந்தோஷமாக இருக்க முடியல. புலம்ப ஆரம்பிச்சிருவோம், ஜெபத்தை விட்டுருவோம், ஆண்டவரோடு உள்ள ஐக்கியத்தை விட்டுருவோம். ஆண்டவர் அதனால தான் உங்களோடு இன்னைக்கு பேசுகிறார். என்ன சொல்றாரு? ஜெபத்தில் உறுதியாய் தரித்திருங்கள், உபத்திரவத்தில் பொறுமையா இருங்க, நம்பிக்கையில் சந்தோஷமா இருங்க. உபத்திரவம், பாடு, நெருக்கம் வர வர நம்ம ஜெபத்தில் உறுதியா இருக்கணும், ஜெபிக்கணும், பொறுமையா உட்கார்ந்து ஜெபிக்கணும். அவசரப்படக்கூடாது. நம்ம அவசரப்பட்டுட்டா அவிசுவாச வார்த்தைகள் வந்துடும், எல்லாரையும் திட்ட ஆரம்பிச்சிருவோம், முறுமுறுத்துருவோம். அதனால் அவசரப்படாமல் தெய்வ சமூகத்தில் அந்த உபத்திரவத்தில், பிரச்சனையில், போராட்டத்தில் அமைதியாக போய் தெய்வ சமூகத்தில் உட்கார்ந்து ஜெபம் பண்ணிகிட்டே இருக்கணும், தெய்வ சமூகத்தில் தரித்து இருக்கணும். இந்த உபத்திரவத்து நாட்களில் தெய்வ சமூகத்தில் நம்பிக்கையோடு இருந்தால் சந்தோஷமாக இருக்கலாம். நான் தேவ சமூகத்தில் இருக்கிறேன், என் பிரச்சனை அவர்கிட்ட நான் சொல்லுகிறேன், அவரை நான் நம்புகிறேன், அவர் என் சூழ்நிலை எல்லாம் மாற்றுவார். அதுவே ஒரு சந்தோஷம். அந்த நம்பிக்கை வரும்போது சந்தோஷம் வந்துடும். அதனால தான் ஆண்டவர் உங்க கூட பேசுகிறார். ஜெபத்தில் உறுதியாய் தரித்திருங்க, உபத்திரவத்தில் பொறுமையாக இருங்க, நம்பிக்கையோடு இருங்க, சந்தோஷமாக இருங்கன்னு ஆண்டவர் சொல்றார். அப்படி இருப்பீங்களா? உட்காருங்க. இந்த உலகத்தில் இருக்கிறது வரைக்கும் உபத்திரவம் தான், பாடு தான், பிரச்சனை தான், போராட்டம் தான், நெருக்கம்தான். அதன் மத்தியிலையும் சந்தோஷமாக தேவனோடு இருந்து தேவனை மகிமைப்படுத்தி வாழணும். அதுக்கு தாங்க தேவன் நம்ம கூட இருக்கிறார். அதற்கு தான் நம்மளை ரட்சித்திருக்கிறார், அபிஷேகம் பண்ணி இருக்கிறார். அதற்கு தான் நம்மளை அழைத்தும் இருக்கிறார். அதை மறந்துடக்கூடாது. ஆகவே தேவ சமூகத்தில் உட்கார்ந்து ஜெபிங்க, பொறுமையாக இருங்க. ஏற்ற காலம் வரும்போது தேவன் உங்களை உயர்த்துவார், இந்த சூழ்நிலையை மாற்றுவார். நம்பிக்கையாக இருங்க, ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாமா? தகப்பனே, எங்களோடு பேசின இந்த வார்த்தைக்காக ஸ்தோத்திரம் அப்பா. நாங்கள் உம்மை நம்பி சந்தோஷமாக இருக்கும்படி கிருபை தாரும். உபத்திரவத்தில் பொறுமையாக இருக்க உதவி செய்யுங்க. ஜெபத்தில் உறுதியாய் தரித்திருக்க கிருபை தாருங்கப்பா. ஆண்டவர் அப்படி எங்களுக்கு கிருபை தருவதற்காக ஸ்தோத்திரம். ஆசீர்வதிக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, தொடர்ந்து ஆண்டவரோடு இருங்க. ஆண்டவர் எங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன், ஆமேன்.